அழகு குட்டிமா, அழகு ராணி, ஜாஸ்மின் குட்டி, பட்டர்ஃப்ளை, ஓடியாங்க ஓடியாங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். விஜயம்மாக்கு ஹாய் சொல்லுங்க. லைக் போட்டிங்களா எல்லாரும் பட்டர்ஃப்ளைக்கு? பூனைக்கும் ரொம்ப குளிர் பிடிக்காது. அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். இல்லைன்னா அமைதியாக உட்காந்துருப்பாங்க கூனி குறுகி, நம்ம எப்படி பெட்ஷீட்டுக்குள்ளே படுத்துருக்கோம் அந்த மாதிரி. அதனால தான் வெயிலை பார்த்தோன்னா அதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏண்டி தாங்கும்? கல்யாண் பிரதர் அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். இந்த ஒரு விஷயம் இருக்கா. காய் போடுவோமாடா? ம் வெள்ளையன் பிரதர் அக்கா சாப்பிட்லையா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்லையா? ஜஸ்டர் என்னது? பாபாவுக்கு? ஓ, பாபாவுக்கு விரதம் வச்சுருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே. சரிம்மா, ஏதோ புயல் வரும் சொன்னாங்க, வெயில் வந்துருச்சு, நல்லதாக போச்சு. புயல்லாம் போயிட்டோம், மக்கள்லாம் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக வேலைக்கெல்லாம் போகணும் அப்படின்னு பரிதாபப்பட்டு போயிடுச்சு போல புயல். எப்படி தொங்குது பாருங்க சேட்டைக்கார குட்டியே, சேட்டைக்கார குட்டி. இப்படியும் ஒரு 2 மணி நேரம் நல்லா வெயில் அடித்தா போதும். ஜஸ்டர் கோல்டு இருக்குது, இன்னும் செட்டில் ஆகலை. நல்லா சுக்குமல்லி காஃபி குடிங்க, வெந்நி குடிங்க. வெள்ளையன் பிரதர், மழை வெள்ளமே வந்தாலும் எங்கள் ஊருக்கு வராதுக்கா. அப்படியா? சூப்பர். உங்களுக்கு விவசாயத்துக்கு போயிடும் இல்லையா தண்ணி பூரா? அவங்க பூரா விவசாயம் இருக்கிற இடத்துல வீடை கட்டி வச்சாங்கன்னா அங்கே வெள்ளம் தானே வரும். ஜஸ்ட் ஓகே நிஷா, பாய். ஓகே, டேக் கேர். ஜஸ்ட் தேங்க்யூ ஃபார் யுவர் ஹார்ட்ஸ். தேங்க்யூ தேங்க்யூ ஜஸ்டர். பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி வெயிலில் காய வச்சா தான் அதுக்கு மதிப்பே. 2 நாளாக காயுதுப்பா. வெயிலில் போட்டிருந்தா 1 நாளில் காஞ்சிருக்கும். இங்கே பாருங்க. ஏடி நீ உள்ளே வர்றதா இல்லையா? ஐடியா இல்லையா? ஜஸ்ட்டு ஜாஸ்மின் குட்டிக்கு இவ்வளோ ஹக்கு ஹார்ட்டு. அடே, உனக்கு தான் பாரு எவ்வளோ ஹார்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க சுஜாமான்னு. தேங்க்யூ சுஜஸ்ட். அச்சோ, மாடிக்கு ஓடிடுச்சு. வெள்ளையன் பிரதர், வெயில் போடுது அக்கா. இப்போ தான் போடுது, அடுத்து கொஞ்ச நேரம் ஆஃப் ஆயிடுது, அடுத்து வருது. அஷ்யம்மா, ஆமாம்மா, துணி காய போடவே முடியாது. வீடு ஃபுல்லாக கொடியை கட்டி போட்டு என்னம்மா